இப்போ பனிக்காலம் வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ பனி வெடிப்புனால கையெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி சொர மார்கழி மாதத்தில் கோலம் போடுற மாதிரி நம்ம கையில் வந்து ஒரு மாதிரி சொரப்பாக இருக்கும். கர்மம் கர்மம். மார்கழி மாசம் மனுஷன் ஒரு சுகமா சொரிய முடியுதா? பொங்கலுக்கு வீட்டு வாசல்ல மாக்கோலம் போட்ட மாதிரி இருக்கு. கருப்பா இருக்க கதியெல்லாம் இல்லையா? இப்படி தாங்க புலம்புற நிலைமையாக இருக்கும். ஸோ இந்த நிலைமை வராமல் இருக்கணும்னா நாம் சில ரெமெடிஸ் இருக்குது. இந்த ரெமெடிஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப க்ளோயிங்கான ஸ்கின் கிடைக்கும். என்னென்னா அந்த ரெமெடிஸில் வந்துட்டு வேஸ்லின், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல பனி வெடிப்புக்கு, அந்த வேஸ்லினும் கோகனட் ஆயில் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்துட்டு அலோவேரா ஜெல்லு அது ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் விட்டமின் இ கேப்சூல் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டால் கிடைக்கும். அந்த இ கேப்சூலையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி நாம் வந்து அதை வந்து அப்ளை பண்ணால் டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி அப்ளை பண்ணால் போதும். நம்மளுக்கு வந்துட்டு நல்ல க்ளோயிங்கான ஸ்கின் கிடைக்கும். மார்னிங் வந்து கடல மாவு போட்டு குளிக்கலாம். பட் என்னென்னா நீங்கள் குளிக்கிறப்போ சோப்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ட்ரைனஸ் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கடல மாவு நேச்சுரலான ஏதாவது பவுடர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து குளித்தோம்னா இந்த பனிக்காலத்தை வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த ரெமெடிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.